வணக்கம். சக்ஸஸ் ஃபார்ம்லேருந்து மலை விவசாயி சுகுமார் பேசுகிறேன். நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பனிக்காலம், நல்ல பனி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கெலாம் வந்து குளிர் அதிகம். குளிர் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து நம்ம தகர செட்டில் தான் வந்து நம்ம கொட்டை அமைச்சிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குளிர், தாங்க முடியாத குளிர் அதிகனால வந்து நம்ம ஆடுகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் கேம்ப் போட்டிருக்கோம். நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம கிடாய் வந்து நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்கான். நம்ம செல்லப்பிள்ளை அதுதான் நம்ம செல்லப்பிள்ளை. நம்ம கூடயே விளையாண்டுக்கிட்டே இருப்பான், சொல்கிற பேச்செல்லாம் கேட்பான். குளிர் அதிகம், நம்ம மனுஷங்கனாலே தாங்க முடியலன்றப்ப மிருகங்கள் எப்படி தாங்குவாங்க? அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு கொட்டைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் கேம்ப் போட்டு விட்ருக்கேன். இதில் ஆடுங்க வந்து அந்த பக்கம் வந்து தீனி சாப்பிட்டுக்குங்க. தீனி வந்து தொங்கு முறையில் தான் கட்டி தொங்க விட்ருக்கோம். தீனி சாப்பிட்டுக்குங்க. தீனி சாப்பிட்டு இரவில் வந்து நல்லா குளிரும் காஞ்சிக்குங்க. நன்றி, வணக்கம்.